வணக்கம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து அபிநய் வெளியேறினதை பார்த்திருப்பீங்க. அபிநய் வெளியேறினது நிறைய பேருக்கு எதிர்பார்த்த விஷயமா இருந்திருக்கும், சில பேருக்கு ஷாக்கா இருந்திருக்கும். இன்னைக்கு அபிநய் வெளியேறதுக்கான காரணம் என்ன, அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தா அந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல தொடர்ந்து இருந்திருக்கலாம் அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதில் தேடும் முயற்சியா தான் இந்த வீடியோ பண்றோம். ஃபர்ஸ்ட் அபிநய் பிக் பாஸ் ஹவுஸ்ல வரும்போது பெருசா யாருக்கும் அவரை பத்தி தெரியாது. ஆனா வந்தோடனே ஒரு நல்ல இம்ப்ரெஷன் தான் ஏற்படுத்தினாரு. ஒரு நல்ல ஜென்டில்மேன், எதுவும் பெருசா கத்தாம அமைதியா இருக்கிற ஒரு நபரா தான் எல்லாருக்கும் தெரிஞ்சாரு. அவர் அதிகபட்சமா அடிக்கடி சண்டை போட்டு ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிருப். அதுவும் டாஸ்க்ல தான் சில சமயங்களில் நிருப் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவார். அந்த ஸ்ட்ராட்டஜியை எதிர்த்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுவார். ஆனால் அந்த சண்டை கூட பெருசாக போகாது, காமா பேசிட்டு அப்படியே அந்த சண்டைக்கு அவரே வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தி அதுக்கே அவரே முடிவு கட்டியிருப்பார். அப்படி போயிட்டு இருந்தவருக்கு பாவனியோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பாவனி வந்து சில பேரை பற்றி இவர்கிட்ட சொல்லுவாங்க, இவர் வந்து பாவனிகிட்ட யாரெல்லாம் பிரச்சனை பண்ணாங்களோ அவங்கள பற்றி இவர் சொல்லுவார். ஸோ இப்படி நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் பாவனி எல்லாருக்கும் முன்னாடி வச்சு இவரை கேட்பாங்க, எல்லாரும் என்னை வந்து நீங்கள் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, நான் வந்து உங்களை ஒரு பிரதரை தான் பார்க்குறேன், நீங்கள் அது மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு எண்ணம் இருக்கான்னு கேட்கும்போது அவர் இல்லைன்னு சொல்லுவார். அப்போவே அவர் அந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச எண்ணம். ஏன்னா யாருமே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க அப்படி வந்து எல்லாருக்கும் முன்னாடி இந்த விஷயத்தை கேட்க மாட்டாங்க, தனியாக தான் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வேணும்னே பாவனி என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு ஸ்கோர் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஸோ அதை தொடர்ந்து மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாவனிகிட்ட பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு இன்சிடென்ட் நடக்குது. பாவனி வந்து டைரெக்டாக போய் அக்ஷரடா சொல்கிறாங்க, இது மாதிரி அபிநய் உங்களை பற்றி நிறைய தப்பாக சொல்லியிருக்கான். இன்னொரு பக்கம் வருண்ட்ட சொல்கிறாங்க, அபிநய் உங்களை பற்றி இதெல்லாம் சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி. அதாவது அபிநய் இங்கே ஒன்று சொல்லி அங்கே ஒன்று சொல்லி, இங்கே ஒன்று சொல்லி அங்கே ஒன்று சொல்லி, வருணோடலாம் நீ பழகாத, அவன் மோசமானவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வருண்ட்டே போய் சொல்கிறாங்க. ஒரு நல்ல நண்பனாக இருக்கிறவனை பற்றி இப்படி வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ மோசமான ஒரு நபராக இருந்தாலும் அவங்களோட டிஃப்ரென்சஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்தால் கூட, அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருந்தா கூட டைரெக்டாக போய் எல்லாரும் முன்னாடி வச்சுட்டு இதை சொல்ல மாட்டோம். ப்ராப்ளி வருணை தனியாக கூப்பிட்டு இது மாதிரி எனக்கு அவர் சொன்னாரே, எனக்கு பிடிக்கல, பட் ஆனால் நான் அவனோட தொடர்ந்து பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எல்லாருக்கும் முன்னாடி வச்சு அவர் எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அவங்க வந்து ஒரு ட்ராமா பண்ணாங்க. அந்த ட்ராமா பண்ணும்போது இவங்க மட்டும் என்னமோ அது வந்து வருண் அபிநய் மட்டும் தான் எல்லா தப்புமே பண்ண மாதிரி போர்ட்ரே பண்ணாங்க. ஆனால் இவங்களும் சேர்ந்து தான் எல்லாரும் பற்றியும் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அட்லீஸ்ட் அந்த இடத்துல என்னாச்சும் பாவனியோட பேச கட் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் உண்மையிலே வேற யாராக இருந்தாலும் பாவனியோட பேசியிருக்க மாட்டாங்க. அது மாதிரி ஒரு நட்பு தேவையில்லைன்னு ஒதுங்கி போயிருப்பாங்க. ஆனால் மனுஷன் அதுக்கப்புறம் அப்படியே வலிச்சு தொடச்சி போட்டுட்டு திருப்பி வந்து அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அவங்களும் பேசினாங்க, இவரும் பேசினாரு, இது அப்படியே போயிட்டு இருந்தது. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவனி வந்து அவரை வந்து என்ன சொல்லுவாங்க, சைட் கிக் மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவருக்கு அதுவாக இருக்கிறதே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் இருந்தார் போல இருக்கு. ஸோ சப்போர்ட்டிவாக தொடர்ந்து பாவனிக்கு சப்போர்ட்டிவாக எப்போதும் அவங்க கூடயே சுற்றிட்டு இருந்தார். வேற யாராக இருந்தாலும் அந்த 2 இன்சிடென்ட்க்கு அப்புறம் கண்டிப்பாக அவங்க பக்கம் தலை வச்சே படுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் மனுஷன் வந்து சுற்றிட்டு இருந்தாரு. அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் அபிநயம் மேலே எனக்கு ஏற்பட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொன்னீங்க. ஏன் இப்படி இருக்காரு, இவ்வளோ மோசமாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் ரீகெயின் பண்ணுற மாதிரி அபிநயோட நிருப்போட ஒரு சண்டை வரும் அந்த மிரர் டாஸ்க். அந்த மிரர் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து நிருப் ஒரு பக்கம் வச்சு செய்யும் போது இவரும் திருப்பி பண்ணுவார். ஆனால் அடுத்த நிமிஷம் வந்து கண் கலங்கிட்டு இது வந்து நான் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி போவார். அப்போ நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அந்த பாவனி முதல்ல அந்த நடந்த இன்சிடென்ட், அதுக்கப்புறம் திருப்பி அவங்க பாவனியோட பழகிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் தாண்டி அதை மறக்கடிக்கிற மாதிரி இந்த ஒரு இன்சிடென்ட் அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது நடக்குது. அதுக்கப்புறம் திருப்பி டாஸ்க்லாம் கண்டினியூ ஆகுது, நாட்கள் போகுது. ராஜு ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. அதுக்கப்புறம் திருப்பி அந்த முதல்ல ஆரம்பிச்ச அந்த விஷயங்கள்லாம் திருப்பி வருது. அப்போ அமீர் உள்ளார இருக்காரு. அமீர் வந்தோன்னா அமீரோட ரொம்ப க்ளோஸ் ஆகிறாங்க. வந்த கொஞ்ச நாட்கள்லே அபிநய் வந்து அப்படியே பேரலாக கழட்டி விடப்படுறாரு. ஒரு பீரியட்ல அமீர் பாவனியோட பேசிட்டு இருக்கும் போதே நல்லா அவர் ஃப்ளோட் பண்ணிட்டு இருக்கும் போதே கூட அபிநயம் இருப்பாரு. அவருக்கு அந்த இடத்துல விட்டு எந்திரிச்சு போகணும்னு கூட தோணாது. இவங்களுக்கு அது மாதிரி 2 பேருக்கும் அவர் அங்கே முன்னாடி உட்காந்துருக்காரே, நம்ம ஏன் இப்படி வந்து பேசிட்டு இருக்கணும் அப்படின்னு இவங்களுக்கும் தோணாது. அப்படியே வந்து ஃபுல்லாக அவரை கட் பண்ணாங்க. ஆனால் மனுஷன் அப்பயும் வந்து நான் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், என்ன இருந்தாலும் பாவனி தனிமையில் வாடுறாங்க, ஸோ அந்த பாவனிக்கு நான் தான் உறுதுணை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் பாவனின்னு அவர் தனியாளு, எனக்கு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஈவன் இந்த பிரச்சனை கமலோட முன்னாடி பேசப்பட்டு அதுக்கு ஒரு முடிவு கட்டப்பட்டு கமல் டைரக்டா சொல்லிட்டாரு, இனிமேல் பாவனிட்டேருந்து ஒதுங்கி இருங்க,
நீங்க வந்து உங்களுக்கு யாருக்கு நீங்க கொடுக்குற அன்புக்கு ஒரு வேல்யூ இருக்கணும், அந்த அன்பை மதிக்காத ஆள்கிட்ட தேவையில்லாத இடத்த அன்பை கொடுக்காதீங்க அப்படின்னு ஒரு இது மூலியமா பழமொழி மூலியமாவே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தான் இதுக்கு வந்து ஒரு முடிவு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதுல கூட லாஸ்ட்ல போகும்போது அமீர்கிட்ட வந்து என் கண்ணையே நான் ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒப்படைச்சிட்டு போவாரு இவங்கள பாவனிய. ஸோ இதெல்லாம் தான் அவர் மேல எல்லாருக்குமே வந்து ஒரு வெறுப்பு வர காரணமாயிடுச்சு. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது இருக்கணும். அப்படி இல்லாம எல்லாத்தையும் போய் மொத்து வாங்கிட்டு திருப்பி நான் பாஸ்தை காட்டுறேன் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே இரிட்டேட்டிங்கா வந்தது. ஏன்னா ஒண்ணு அவங்க பிடிக்கலன்னு சொல்றாங்க, எனக்கு அது வேணான்னு சொல்றாங்க. அது என்ன நான் ஏனாவே இருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, இது எனக்கு வந்து கொமட்டது அப்படிங்கிறாங்க. அப்பயும் நீங்க திருப்பி கொடுப்பேன்னா அது வந்து உங்க மேலதான் மிஸ்டேக்கு. ஸோ அதுக்கு பின்னாடி என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ப்ராபப்ளி பாவனி வந்து அமீர் வர வரைக்கும் இவரை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவரை தூக்கி போட்டிருக்கலாம், என்னவா இருக்கட்டும். ஆனா ஒரு ஆள் வந்து வேணாம் அப்படிங்கும்போது அதை விட்டு வர்றதுதான் நல்லது. நம்மளுக்குன்னு ஒரு அதான் சொல்ற ஒரு சுயமரியாதை அப்படின்னு ஒன்று இருக்கணும். அந்த இடத்துல அது இல்லாத மாதிரி அவர் நடந்துகிட்டாரு. ஸோ அதுதான் மக்களுக்கு அவர் மேல ஏற்பட்ட வெறுப்புக்கு மிக முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். அவருக்கு மேல இருந்த அது கொஞ்சம் சிம்பதி கூட கொஞ்ச நாள் அது காணா போயிடுச்சு. இப்போ வந்து மனுஷன் ஒரு கெட்ட பேரோட தான் வெளில போறாரு. பாவனி திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் கல்யாணம் ஆகி இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணார் அப்படின்னு. ஆனா என்ன விஷயம் பண்ணாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு கடைசி வரைக்கும் தெரியல. ஒரு லெட்டர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த லெட்டர்ல வந்து எனக்கு பிடிச்சிருக்குன்னா அது பியோ எழுதின லெட்டர், ஆனா திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இப்போ இன்னைக்கு வந்து வெளில போயிருக்காரு. எனக்கு கேட்டிங்கன்னா அவர் இன்னைக்கு வெளில போனது நல்லதான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் அவர் வீட்டில் போய் ஒரு ஒய்ஃப்ட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ரீகன்சைல் பண்ணுறதுக்கு வந்து யூஸாக இருக்கும் அந்த டைம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இல்லைனா அவரை ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் உட்கார வச்சு அதில் ஒரு பெரிய ட்ராமா கிரியேட் பண்ணி அது ஏதாச்சும் பிரச்சனை அனுப்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து இது எவ்வளோ பெட்டர் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. அவர் வந்து அந்த பாவனியோட ஃப்ரெண்ட்ஷிப்பை முதல்ல எல்லாருக்கும் முன்னாடி கேள்வி கேட்டாங்க தெரியுமா, அப்பவே கட் பண்ணியிருந்தாருன்னா இந்த அளவுக்கு வந்து அவர் அவமானப்பட்டிருக்க தேவையே இருந்திருக்காது. ஒரு தேவையில்லாத இடத்துல வந்து கண்ணாப்பண்ணு ஒரு பாஸ்தை காட்டினது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல சமயம் மொக்க வாங்கினார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் எனக்கு பார்க்கும்போது அவர் வந்து அவ்வளோ மோசமான நபர் கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல வந்து சறுக்கிட்டாரு, அது வந்து அவர் வந்து நல்ல பதம் பார்த்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஹோல் இன்சிடென்ட்ல யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு அபிநய் வெளில போனதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி என்னோட சூப்பரான வீடியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Hey yo, you've been hacked. You're safe, hard in, but I found it, homie, been cracked.